Hi guys, happy to see you on this video. இந்த vlog பார்த்தீங்கன்னா டே 3 vlog. டே 1 பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். டே 2 பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ போட்டாச்சு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க, செக் பண்ணாதவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்மங்களூரில் இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கலாம், கெஸ்ட் ஹவுஸில். அது பார்த்தீங்கன்னா சிக்மங்களூரில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் அவுட்டரில், சாரி 8 கிலோமீட்டர்ஸ் அவுட்டரில் இருக்கும். அந்த கெஸ்ட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். பைக் பார்க்கிங்லாம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கலாம். பைக் பார்க் பண்ணிவிட்டு அப்படி ரூம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சேஃப்டியாக தானே இருக்குன்னு வச்சுங்களேன். பைக் பார்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குது, சேஃப்டி தான் ரூமு. இப்போ நான் ரூமை காமிக்கிறேன். இதான் ரூம்னு வச்சுக்கோங்களா. ஃபஸ்ட்டு நீட்டாக கொடுத்தாங்க, பட் ஆனால் நாங்கள் தான் ஃபுல்லாக இதுவாகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது சிக்மங்களூரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு வீடியோ ஷோ பண்ணுறேன், சரிங்களா. டைம் பார்த்திங்கன்னா இப்போ 6:30 ஆகுது கரெக்டாக. இன்றைக்கி போய்ட்டு இன்றைக்கி மார்னிங் ஃபுல்லாக, இன்றைக்கி இந்த டே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சிக்மங்களூரில் ஸ்பெண்ட் பண்ணலாம். சிக்மங்களூர் என்னென்ன பிளேஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கும். இந்த கெஸ்ட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா குட்டி டாக் ஒன்று இருக்குது. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளியங்கிரின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா. சிக்மங்களூர் முள்ளியங்கிரி ஃபஸ்ட்டு பிளேஸ் பார்த்தீங்கன்னா சிக்மங்களூர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேஸ் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா. லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக ஃபாகு தான், எப்படி இருக்குது பாருங்கள். நேற்று மார்னிங் இதே மாதிரி தான் சினரி மீட் பண்ணேன். இன்றைக்கும் இதே மாதிரி பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் லெஃப்ட்டு அப்படியே லெஃப்ட்டு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா முள்ளியங்கிரி. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அந்த இன்னொரு பிளேஸ் இருக்குல்ல, அந்த செகண்ட் டே பார்க்க வேண்டியது பிளேஸ். இல்லாட்டி செகண்ட்னு சொல்ல முடியாது, அந்த சைடு போனால் நிறைய பிளேஸ் இருக்குது. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு இந்த சைடு இந்த வேல போயிட்டு அந்த முள்ளியங்கிரி பார்த்துட்டு அதுக்கடுத்தது பார்க்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் அந்த சைடு தான் கீழே இறங்கி வந்து இப்படி தான் போகணும். அந்த சைடாக ஒரு காமிச்சில்ல, ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்னு வச்சிங்களேன். முள்ளியங்கிரி போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா இது தான். அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது பாருங்களா. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீடியோவில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபாகு தான். ஆனால் இந்த கிளைமேட் இதோட பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்குது. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வியூ தான் சூப்பராக இருக்குன்னு வச்சிங்களேன். வியூ பார்க்க பயங்கரமாக இருக்குது. அப்படியே பாருங்கள், ஸ்லோப் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்லோப்பாக இருக்குது ஏறதுக்கு. முள்ளியங்கிரி கரெக்டாக இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்கு. 2 கிலோமீட்டர்ஸ் வந்து முள்ளியங்கிரி போயிடலாம். அது கீழே இன்னும் சொன்னாங்க, அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொன்னார். அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முள்ளியங்கிரிக்காக போகிறோம். 2 கிலோமீட்டர் தான் இருக்குது முள்ளியங்கிரி போக. அந்த லொக்கேஷன்லாம் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பார்க்குதாங்க வயசுங்க. இங்கே லொக்கேஷனுக்காகவே வந்து பார்க்கலாம் போல். கல்லுலாம் போட்டிருக்காங்க சார். பாருங்கள் எப்படி இருக்குது லொக்கேஷனு. டாக் செம்மையாக இருக்குது. பைக் ஏறதுக்கே ரொம்ப கஷ்டம் இருக்குது, அந்தளவுக்கு ஸ்லோப்பாக இருக்குது. இந்த பிளேஸ்லாம் பார்த்துக்கணும் வாழ்க்கையில். சும்மா வீட்டிலே இருந்தால் என்ன தான். காரில் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது சார் அந்த பிளேஸ்லாம். முள்ளியங்கிரி பார்த்தீங்கன்னா இதுதான். இது டாப்பில் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த வியூ கிடைக்கும். டாப்பில் போனால் மட்டும்தான். இந்த டாப் எங்கே இருக்குன்னா தெரியுதா, அது மேலே போனால் தான் வந்தீங்கன்னா அந்த வியூ கிடைக்கும். ஃபுல்லாக ஸ்டெப்ஸு தான் இருக்குது, கொஞ்சம் தானே ஸ்டெப்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குல்ல மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டெப்ஸே இல்லை மேலே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த முள்ளங்கிரி அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் எடுத்தோன்னா ஜஹாரி ஃபால்ஸ்னு இருக்கும் சரிங்களா. இந்த ஜஹாரி ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா ஜீப்பில் மட்டும் தான் போக முடியும். பட் ஆனால் ஜீப் வந்து ட்ரெக்கிங் சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தான் கூப்பிட்டு போனாங்க ஜீப்பில். உள்ளே ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். பட் ஆனால் ட்ராவல் பண்ணது செம்ம சூப்பராக இருக்குது, எக்ஸைட்டடாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெரி ஃபால்ஸ் போகிறோம். இது டிஸ்பிளிக்ஸோட வந்து ஒரு புதிய வந்து கிடச்சிருக்காங்க. லக்னோ இருக்கு. தெரி ஃபால்ஸ் போகிற வழியை இப்போ வந்து உங்களுக்கு சின்னதாக காமிச்சிக்கிறேன். ஜீப்பில் வந்து செம்மையாக இருக்குது. ஜீப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அது எவ்வளோனா ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்காதுன்னு வச்சு நடந்து போகிறது. ஜஹாரி ஃபால்ஸ்க்கு போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்காது. அதுக்குள்ளே போய்ட்டுனா ஜஹாரி ஃபால்ஸ்க்கு போயிடலாம். கொஞ்சம் தூரம் தான் நடக்கிற மாதிரி. கைஸ் நெக்ஸ்ட்டு இந்த ஜஹாரி ஃபால்ஸ் முடிச்சுட்டு பாவா உதயகிரின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் இருந்துச்சு. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு சின்னதாக வே மாதிரி இருந்ததா, அது உள்ளே போனீங்கன்னா ஒரு லொக்கேஷன் கிடச்சிது. வியூ லொக்கேஷன் சொல்ல முடியாது, இது நேமில் எதுவும் போட்டுடல. பட் ஆனால் வியூ சூப்பராக இருந்தது. நடந்து போய் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாபா உதயகிரிக்கு போகிற ரூட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் வச்சுக்கோங்களேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சிக்மங்களூர்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து செம்மண்லாம் இருக்குது. செம்மண் ரோடு தான். ஏன்னா பைக் அதில் ஓட்டுறதுனா வேறு லெவலில் ஃபீல் பண்ணுது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான பிளேஸ் வந்து கைஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாபா உதயகிரிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் இருக்குது. பாபா உதயகிரிலையும் இருக்குது இந்த ஃபால்ஸு. அந்த ஃபால்ஸ் பற்றி கொஞ்சம் படிக்கிட்டு கொஞ்சம் நடந்து தான் போகணும் சரிங்களா. கொஞ்சம் தான் நடந்து போனால் அது எவ்வளோ ஒர்த்து நீங்களே பாருங்கள் அது என்ன இருக்குது அப்படின்னு. அது அங்கேருந்து வியூலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி தான் இருக்காங்க. ஒரு சின்ன வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஸ்டெப்ஸ் நடந்து போனாலே ஒரு வியூ நல்லா கிடைக்கும். ஆனால் ஃபுல்லாக சுற்றி வந்து பண்ணி தான் பேச்சிட்ருக்கு. நாங்கள் போன டைமும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 o'clock 1 o'clock தான் இருக்கும் மதியம். அதுக்கே அப்போவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனி பெஞ்சுது. இதான் அந்த ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் பாருங்களா, மேலே அந்த மோட்டர் இருக்குது, அந்த தண்ணி ஊற்றுங்களா அந்த மாதிரி ஊற்றிட்டுருக்கு. ஃபால்ஸ்னே சொல்ல மாட்டாங்க. இதுக்கு வேறு இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2 rupees. அப்பயே புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மணிலா ஃபால்ஸ்க்கு முடிச்சுட்டு கீழே வந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேட் ஒன்று சின்னதாக இருக்கும். அது எப்படின்னா ஒரு சில்வர் கலரில் கேட் இருக்கும். அந்த கேட்டு உள்ளே போயின்னா ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரோஸ் அந்த மாதிரி செடி, அப்புறம் நிறைய ஃப்ளவர்ஸ் நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஷோ மாதிரி இருக்குது. அங்கே விசிட் பண்ணலாம். ஒன் டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் பட் ஆனால் அந்தளவுக்கு பெருசாலாம் இல்லை அந்த ஃபால்ஸு, அந்த கார்டனு. ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வியூ ஒன்று இருக்கும். அது எப்படின்னா அங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுத்தால் வேறு லெவலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வியூ ஒன்று உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள். இந்த பிளேஸ் தான் சொன்னேன் சரிங்களா. அந்த வியூ ஃபோட்டோ இங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுத்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாந்தி ஃபால்ஸ் ஒன்று இருக்குது சரிங்களா. அந்த சாந்தி ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன கீழே சொல்லியிருப்பேன், இந்த சிக்மங்களூரில் 2ஆக பிரியும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் போகணும். ரைட் சைடில் போனீங்கன்னா இந்த சாந்தி ஃபால்ஸு அதெல்லாம் பார்க்கலாம்னு வச்சுங்களா. இது வந்து ஒர்த்தே கிடையாது. பட் ஆனால் உள்ளே போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் ஒரு தடவை போயிட்டு வரலாம். ரூட்டு சூப்பராக இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் 2 பக்கம் மரம் நடுவில் காட்டில் பைக் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். 2 கிலோமீட்டர் கிட்டே ஓட்டுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அந்த ஃபால்ஸு சுத்தம் ஒர்த்தே கிடையாது. அது இப்போவே சொல்லிக்கிறேன்.
ஃபாஸ்ட்டாக லாஸ்ட்டு வீடியோ அப்படியே கிளிப்பில் ஷேர் பண்ணுறேன்.